வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மலிவு விலையில வீடுகளை கட்டுறதுக்கு நம்ம வழக்கமா பயன்படுத்தக்கூடிய கட்டுமான பொருட்களுக்கு மாற்றா பல வித்தியாசமான பொருட்களை எப்படியெல்லாம் முறையா பயன்படுத்தி வீடு கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவை கம்மி பண்ண முடியும்னு நம்ம சேனல்லயே பல வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வரிசையில நம்ம வீட்டு சுவர்கள் கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவுல 30% வரை மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு நுட்பமான பிளாக்ஸ் கற்கள். இந்த கல்ல ரொம்பவே வித்தியாசமா ஃபோம்னு சொல்லக்கூடிய நுரைகள், அதாவது நம்ம ஷாம்பு டிட்டர்ஜென்ட் பவுடர்கள் எல்லாம் பயன்படுத்தும் பொழுது அதுல இருந்து வருமே, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வகை திடமான நுரையை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பிளாக்ஸ் தான் இந்த CLC பிளாக்ஸ். இத ஒரு வகை லைட் வெயிட் பிளாக்ஸ்னே கூட சொல்லலாம். இந்த பிளாக்ஸ்களை சராசரி செங்கல் கற்களுக்கு மாற்றா நம்ம வீட்டு சுவர்கள்ல பயன்படுத்த முடியுமான்னும், எதனால இந்த கற்கள் இப்படி எடை குறைவா உருவாக்கப்படுதுன்னும், சராசரி செங்கல் கற்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த CLC கற்களை நம்ம பயன்படுத்துறது மூலமா நம்மளால எவ்வளவு வரை செலவை கம்மி பண்ண முடியும்னு, இந்த கல்லை பத்தின நிறை குறைன்னு A to Z அடுத்த 5 நிமிஷத்துல விரைவாகவும் பார்த்து முடிச்சிடலாம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் கண்டினியூட்டி புரியும். அண்ட் நீங்க நம்ம சேனல் பேஜுக்கு புதுசா இருந்தா, நான் சிவில் இன்ஜினியர் கிஷோர். குறைஞ்ச செலவுல அதிக தரமான வீடுகளை எப்படியெல்லாம் கட்ட முடியும்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். CLC செல்லுலார் லைட் வெயிட் கான்கிரீட் பிளாக்ஸ் அழைக்கக்கூடிய இந்த கற்களை உருவாக்க பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள் சிமெண்ட், ஃப்ளை ஆஷ், தண்ணீர். இது கூடவே இந்த கல்ல எடை குறைவா லைட் வெயிட் பிளாக்ஸா மாத்தக்கூடிய ஃபோமிங் ஏஜென்டான இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த நுரைகளையும் குறிப்பிட்ட ஒரு விகிதத்துல கலந்து அந்த கலவையை நமக்கு தேவையான சைஸ் மோல்டுகள்ல நிரப்பி கலவை இறுகி கட்டியான பிறகு அந்த கல்ல குறைஞ்சது 14 நாள்ல இருந்து 20 நாள் வரை தண்ணி தொட்டிகள்ல போட்டு இப்படி கியூரிங் பண்ண பிறகு விற்பனைக்கு கொண்டு வரப்படுது இந்த CLC பிளாக்ஸ் கற்கள். இந்த பிளாக்ஸ்களும் கிட்டத்தட்ட AAC பிளாக்ஸ்களை போலதான். ஆனா என்ன, அந்த பிளாக்ஸ்களை காட்டிலும் இந்த CLC பிளாக்ஸ்கள் விலை கம்மி. இந்த பிளாக்ஸ்கள் மார்க்கெட்ல 60 சென்டிமீட்டர் நீளம், 20 சென்டிமீட்டர் அகலத்தை நிலையா வச்சு கல்லுடைய தடிமன் 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், 22 சென்டிமீட்டர்னு நம்ம தேவைக்கு ஏற்ப கிடைச்சிட்டு இருக்கு. கல்லுடைய உருவத்தை பொறுத்தவரை ஒரு CLC பிளாக் கல்லு 8 சராசரி செங்கல் கற்களுக்கு இணையான இடத்தை நிரப்ப முடியும். அண்ட் இந்த பிளாக்ஸ்களுடைய எடையை பொறுத்தவரை ஒரு கல்லு 12 கிலோகிராம் இருக்கும். ஆக சராசரி கல்லை காட்டிலும் 4 மடங்கு எடை கம்மின்ற ஒரு காரணத்தால தான் இதை நம்ம லைட் வெயிட் பிளாக்ஸ்னு சொல்றோம். அதே சமயம் கல்லுடைய கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த், அழுத்தம் தாங்கும் திறனை பொறுத்தவரை CLC பிளாக்ஸ்கள் 3.5 நியூட்டன் பெர் mm² தான் தாங்கும். அதுவே வழக்கமான செங்கல் கற்கள் 7.5 நியூட்டன் பெர் mm² வரை தாங்கும். ஆக ஸ்ட்ரென்த்தை பொறுத்தவரை CLC பிளாக்ஸ்கள் செங்கலுடைய அளவுல பாதி தான் தாங்கும். இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த CLC பிளாக்ஸ்களை லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர்ஸ்ல பயன்படுத்த முடியாது. அதாவது காலம் பீம்லாம் போடாம ஸ்லாபுகளை இப்படி டைரக்டா சுவர்கள் மேல உட்கார வைக்க கூடாது. அதுவே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய கட்டிடத்துடைய எடைய பீம், காலம்கள் மூலமா ஃபூட்டிங், அஸ்திவாரத்துக்கு கொண்டு போகக்கூடிய முறை கட்டிடங்கள்ல தான் இந்த CLC பிளாக்ஸ்கள் பயன்படுத்த முடியும். நம்ம ஊரை பொறுத்தவரை இப்ப பெரும்பாலும் இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வகையான காலம் பீம்லாம் போட்டுதான் வீடுகள் கட்டப்பட்டு வந்துட்டு இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த CLC பிளாக்ஸ்கள் ரொம்பவே எடை கம்மின்றதால கட்டிடத்துடைய ஸ்ட்ரக்சர்ல தேவையில்லாத டெட் லோடு எடையை கம்மி பண்ணி அது மூலமா கட்டிடத்தை கம்மியான ஒரு எடையை தாங்கக்கூடிய அளவுக்கு மட்டுமே டிசைன் பண்ணி ஸ்ட்ரக்சருக்கு ஆகக்கூடிய செலவை சிறிய அளவுல கம்மி பண்ண முடியும். சுவர்கள் கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவை பொறுத்தவரை இந்த CLC பிளாக்ஸுக்கும் சராசரி செங்கல் கற்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்தா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு 10 அடி நீளம் 10 அடி அகலம் இருக்கக்கூடிய இந்த சுவரை கட்டுறதுக்கு செங்கல் சுவருக்கு 1000 செங்கல் தேவைப்படும். அதுவே இந்த பிளாக்ஸ்கள்ல வெறும் 75 கற்கள் தான் தேவைப்படும். ஒரு நல்ல தரமான செங்கல் 9 ரூபாய்க்கும் CLC பிளாக் 75 ரூபாய்க்கும் கிடைக்குது. ஆக வெறும் கல்லுல மட்டுமே 3ல் 1 பங்கு செலவை கம்மி பண்ண முடியும். அடுத்து சுவர்கள் கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சிமெண்ட் கலவையை பொறுத்தவரை இந்த செங்கல் சுவர்கள்ல உண்டாகக்கூடிய 1700 ஜாயின்ட்ஸ்களையும் இணைக்க நமக்கு 2.5 பேக் சிமெண்ட் தேவைப்படும். அதுவே இந்த CLC பிளாக் சுவர்களுக்கு வெறும் 1 பேக் சிமெண்ட் தான் தேவைப்படும். அடுத்து லேபர்ஸ், வேலையாட்களை பொறுத்தவரை இந்த செங்கல் சுவர்களுக்கு 1800 ரூபாய் ஆகுதுன்னா இந்த பிளாக்ஸ்களுக்கு வெறும் 700 ரூபாய் தான் ஆகும். கூடவே இந்த பிளாக்ஸ்களை உபயோகிக்கிறது மூலமா செங்கல் சுவர்களுக்கு ஆகக்கூடிய நேரத்துல நம்ம 2 மடங்கு வேகமா வேலையை முடிச்சிடவும் முடியும். இது மூலமா உங்க நேரம் விரயமாகிறத தவிர்த்திடவும் முடியும். இந்த கல்லை பத்தின மற்ற நிறை குறைகளை பத்தி சொல்லணும்னா, முதல் இந்த கல்லு ஒரு ஃபேக்டரி மேடுன்றதால நமக்கு பெர்ஃபெக்ட் ஒயர் கட் ஷேப்ல கிடைக்குது. இதனால சுவர்கள்ல பிளாஸ்டிங், பூச்சி வேலைக்காக கூடிய தடிமனை 10 mm துல்லியமா மெயின்டைன் பண்ண முடியும். அதுவே இந்த செங்கல் சுவர்கள்ல அதிக சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ்கள் இருக்கிறதால
பூச்சிகணம் 12 mm இருந்து 20 mm வரை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த CLC பிளாக்ஸ்கள் ஒரு நல்ல தெர்மல் இன்சுலேஷன் மெட்டீரியல். இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, இந்த கல்லை நீங்க தண்ணியில போட்டீங்கன்னா தனக்குள்ள தண்ணியை உறிஞ்சாம தண்ணிக்கு மேலேயே மிதக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. காரணம், இந்த பிளாக்ஸ்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏர் பபிள்ஸ், காற்று குமிழிகள் தான். இந்த குமிழிகள் வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய வெப்பத்தையோ குளுமையையோ வீட்டுக்குள்ள கடத்தாம வெயில் காலங்கள்ல வீட்டை குளுமையாவும் மழை காலங்கள்ல வீட்டை கதகதப்பாவும் வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்லாம இந்த CLC பிளாக்ஸ்களால் ஆன சுவர்கள் ஒரு நல்ல ஃபயர் ரெசிஸ்டன்டாவும் நல்ல சவுண்ட் ப்ரூஃபாவும் இருந்துட்டு இருக்கிறது இந்த கல்லுடைய கூடுதல் அம்சம்னே சொல்லலாம். இந்த CLC பிளாக் சுவர்களை கட்டுறதுக்கு வழக்கமான சிமெண்ட் கலவையை பயன்படுத்தாம இந்த பிளாக்ஸ்களுக்கேன்னு பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட க்ளூவ்ஸ், அடசிவ்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பேஸ்ட்களை பயன்படுத்துறது தான் சிறந்தது. மக்களே, இந்த CLC பிளாக்ஸ் பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மற்றும் வீடியோஸ்கள் அவங்களுக்கும் உதவிகரமா இருக்கும். அடுத்த ஒரு ஆசமான வீடியோல உங்களை மீட் பண்றேன். நான் சுழிஞ்சர் கிஷோர். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.